ஹே காய்ஸ், உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி ஐஸ் ஃபார்ம் ஆகி நீங்கள் கத்தி யூஸ் பண்ணி எடுத்துகிட்ருக்கீங்களா? இனி அந்த தப்பை பண்ணாதீங்க. ஏன்னா இதுக்காகவே அவங்க டீஃப்ரோஸ்ட்ன்ற பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஒன்ஸ் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா 3 to 5 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த ஐஸ் அப்படியே உருகி நீட்டாக எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். இதை நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் இல்லைனா வீக்லி 2 பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இவ்வளோ ஐஸ் ஃபார்ம் ஆகாமல் நீங்கள் தடுக்கலாம். ஐஸ் அதிகமாக ஃபார்ம் ஆக கரண்ட் பில்லும் அதிகமாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் சின்ன சின்ன யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.